வெல்கம் டு அம்மா பொண்ணு சமையலறை. இன்றைக்கி நம்ம வந்து இயற்கை மூலிகைகளை வச்சு நம்ம வீட்டில் எப்படி வந்து கஷாயம் ரெடி பண்ணலாம், சளி பிரச்சனை காய்ச்சல் பிரச்சனையிலேருந்து எப்படி வந்து நம்மளை நாமே காத்துக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி தான் செய்ய போகிறாங்க. இது ரொம்பவே சிம்பிள் தான், பட் ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் எப்போவுமே வந்து சளி பிரச்சனை காய்ச்சல் பிரச்சனை வரும்போது நாங்கள் செஞ்சு குடிப்போம். கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஒரு 100% வந்து ரிசல்ட் இது கொடுத்துருக்குங்க. நீங்களுமே வந்து பயன்படணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போட்டுட்ருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்க பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா கருந்துளசி எடுத்து வச்சுருக்கேங்க, அதே மாதிரி கற்பூரவள்ளி எடுத்துருக்கேங்க, பட்டை எடுத்துக்கோங்க, ஆடாத்தோடான்றது ரொம்பவே கசப்புத்தன்மையாக இருக்கும், அதையுமே எடுத்துக்கலாம். இது கூட வந்து தூதுவளைக்கீரை, முருங்கைக்கீரை, ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, பூண்டு எடுத்துருக்கேங்க, நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேங்க, நம்ம வீட்டிலே ரெடி பண்ண சுக்குமல்லி பவுடர் எடுத்துருக்கேங்க. இதில் வந்து அப்பப்போ சளி பிரச்சனை தலைவலி பிரச்சனைலாம் வந்துச்சுன்னா இதெல்லாம் நாங்கள் கஷாயம் செஞ்சு குடிப்போம். ரொம்பவே வந்து ஹோம் ரெமடிங்க இது. அது எடுத்துக்கலாம். கார வெத்தலை எடுத்துருக்கேங்க. இந்த கார வெத்தலையை வச்சு வெத்தலை கஷாயம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம் ஆல்ரெடி. முடிஞ்சால் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், இல்லைனா நான் என் கார்டில் கொடுக்கல. இது வந்து ரொம்பவே எஃபெக்டிவாகவும் இருக்கும். அதே சமயம் ஜீரகம் எடுத்திருக்கேன், மஞ்சள் தூள் வந்து ஒரு நல்ல ஒரு கிருமி நாசினி, அதையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேப்பிலை, இது எல்லாமே வச்சு தாங்க நம்ம இப்போ வந்து கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். இப்போ கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நசுக்கி எடுக்க வேண்டிய பொருட்கள் இருக்குது. அதாவது பட்டை, இஞ்சி, பூண்டு, இது எல்லாமே நம்ம வந்து நசுக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. பட்டையை வந்து பவுடராகவும் கிடைக்கும், இல்லை நீங்கள் வீட்டிலே வந்து தூள் பண்ணி பவுடராக எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலையில் வந்து நம்ம ஒரு வெத்தலை தான் எடுக்க போகிறோம். இதில் எல்லாமே ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் எடுக்க போகிறோம். நம்ம ஃபுல்லாக எடுக்க போகிறது கிடையாது. இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 2 வேளை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு குடிக்கலாம். அதுவுமே கஷாயம் வந்து 2 வேளையும் குடிச்சு 2 நாளைக்கு தொடர்ந்து குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும். அடிக்கடியும் குடித்தாலும் உடல் வந்து சூடாயிடுங்க. இப்போ இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாத்திரத்தை வச்சுருக்கேங்க. பாத்திரத்தில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு சொம்பு அளவு தண்ணி வந்து பாதி சொம்பு அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த மூலிகைகளை போட்டு கொதிக்க விடணுங்க. தண்ணி வந்து கொதி வந்ததுமே நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சள் தூள் இதில் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததுமே இது வந்து நல்லா கொதி வரணுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் ஜீரகம் எடுத்துக்கிறேங்க. இது கூடவே வந்து நம்ம நசுக்கி எடுத்து வச்சுருக்க பட்டைத்தூள், இஞ்சி, பூண்டு இதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து நான் ஒரே ஒரு பல் தான் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு நல்ல ஹோம் ரெமெடி தாங்க இது. இப்போது கற்பூரவள்ளி தழை நான் சேர்த்துக்கிறேங்க. வேப்பிலை சேர்த்துக்கோங்க. வேப்பிலையை வந்து கையில் பிச்சு போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை, தூதுவளை, ஆடாதோடா, கருந்துளசி, வெற்றிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இது வந்து கலர் வந்து பச்சை கலர்லேருந்து ஒரு மாதிரி பழுப்பு கலரில் வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதி வரணுங்க. இது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா கொதித்து வரும் பாருங்கள், நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுக்குமல்லி பவுடர் அதையும் 1 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இது நல்லா கொதி வந்து அந்த தலைகள் எல்லாமே வந்து கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து வடித்து எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஸ்டோர் பண்ணிலாம் வச்சு குடிக்காதீங்க. நீங்கள் வந்து இந்த கஷாயத்தை ரெடி பண்ணிவிட்டு அப்போவே யூஸ் பண்ணிவிடுங்க. வச்சுலாம் குடிக்கக்கூடாது. நீங்கள் தலைகளை எடுத்து வச்சுட்டு ஈவினிங்கில் கூட நீங்கள் இந்த மாதிரி கஷாயம் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கும் நீங்களுமே சாப்பிடலாம். இப்போது நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இதை நல்லா நான் வடித்து எடுத்துக்கிறேங்க.
அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான இயற்கையான மூலிகைகளை வச்சு நம்ம வந்து கஷாயம் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக வந்து இந்த கஷாயம் வந்து சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அம்மா பொண்ணு சமையலறைக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் இன்புற்று வாழ்க. நன்றி.